என்ன ஃபோன் பண்ணுறா இப்போ? ஹலோ ஹலோ, பெட்ரோல் காலி ஆச்சா? எங்கே இருக்கு இப்போ? ஆ, அப்படியா? சரி, என்ன பண்ணணும் இப்போ? பெட்ரோல் எடுத்து போகிறோண்ணா இப்போ? ஐயா, பாட்டில் சரி, நான் ஒரு பாட்டில் பார்க்குறேன். பாட்டில் எடுத்துகிட்டு போகிறேன், பெட்ரோல் பார். ஓகே, சரி சரி, எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே இல்லை, அங்கே இல்லை. சரி, ஓகே ஓகே. வை ஃபோன் வை. ஓகே அண்ணா. இந்த பொங்கலுக்கு வேலை இல்லை, சும்மா என்னென்ன பெட்ரோல் வாங்கி இப்போ பெட்ரோல் எடுத்து வர சொல்கிறது. அப்பா எங்கே இருக்கா? இன்னும் ஓடி ஓடி போகணும். என்ன Oh no. என்ன இது? கண்ணு காணல, பெட்ரோல் பம்ப் இங்கே தான் இருக்கு. அங்கே அது ஓட பெட்ரோல் கொண்டு வந்து நீ கொஞ்சம் எலும்பு இல்லை, மூளை இல்லை.